பார்க்க போகிறோம். இப்போ என் கையில் இருக்கிற பாக்ஸ் வந்து அணுகுண்டு பிளாஸ்டிக் பாம். இப்போ இந்த பாக்ஸை பிரிக்க போகிறேன். பிரிக்க போகிறதுக்கு முன்னாடி பத்தியை வந்து பக்கத்தில் வச்சுட்டு பிரிக்காதீங்க. பத்தியை வந்து கையில் அடுத்து தூரமாக தள்ளி வச்சுக்கோங்க. இது அணுகுண்டுங்கிறதுனால கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். குழந்தைகள், சின்ன குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க தூரமாக வந்துடுங்க. ஆட்கள் வர்றாங்க, அவங்க போய்கிட்டோம். என்னென்னா சின்ன குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க, கர்ப்பமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா வந்து போக சொல்லிடுங்க. மேக்ஸிமம் அவங்க இருக்கிற வீட்டு சைடு வந்து இந்த மாதிரி வெடிகளை போடாதீங்க. வயசானவங்க இருக்கிறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, சின்ன குழந்தைகளை வந்து வச்சுருக்கிறவங்கள. இப்போ இந்த அணுகுண்டு பாக்ஸை வந்து நம்ம பிரிக்க போகிறோம். கிளாசிக் பாம் இது பேர். தெரில. குழந்தைங்க சின்ன பசங்க இருந்தாங்க அப்படின்னா நம்ம அங்கிட்டு போக சொல்லிடுங்க. ஏன்னா வந்து விபத்துக்களை நம்ம வந்து தவிர்க்கலாம். அப்படிங்களா? பிரிச்சாச்சு இப்போ பாக்ஸை. ஒரு அணுகுண்டு நம்ம போட்டு பார்க்க போகிறோம். இது ரொம்ப கேர்ஃபுல்லாக சேஃப்டியாக தான் போடணும். ஏன்னா வந்து திரி ரொம்ப கம்மியாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து குழந்தைகளை போட சொல்லாதீங்க. இப்போ பற்றி வாங்க போகிறோம். இதை வச்சுட்டு உடனே ஓடி வந்துடுங்க, இல்லாட்டி ரொம்ப இதாகிடும், ரிஸ்க் ஆகிடும். சின்ன குழந்தைங்க அப்படின்னா தள்ளி போக சொல்லிடுங்க. நல்லா பெரிய சைஸாக இருக்குது அணுகுண்டு, பார்த்துக்கோங்க. எனக்கே பயமாக தான் இருக்குது. வைக்கிறேன், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஓடுறதுக்கு ரெடியாக இருந்துக்கிடுவோம். என்னதான் சிவாஜிக்காரங்களாக இருந்தாலும் வந்து அணுகுண்டுன்னா பயம் இருக்கத்தானே செய்யும். ஐயா, சவுண்டு பயங்கரமாக இருக்கு, செம்ம.